ஹாய் எவ்ரிவன், நான் டாக்டர் சசிதரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா வீசிங் சொல்லுவோம். நம்ம ஊரில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த வின்டர் சீசன் வந்துட்டாலே ரொம்ப ஒரு காமனான ஒரு பிரச்சனை. அதுலேயும் சில குழந்தைங்கள்லாம் ரெகுலரான வீசராக இருப்பாங்க. ரெகுலர் வீசர்னால் ஒரு வருஷத்தில் அட்லீஸ்ட்டு 3-4 வாட்டியாச்சும் வீசிங்க்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு மருந்து எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ வின்டர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் நிறைய பேர் புது வீசராக இருந்தாலும் சரி, பழைய வீசிங் எடுக்கிற குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, ஸோ நிறைய பேரை இந்த சீசனில் நம்ம ஓபிடியில் ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியதாக வேண்டியதாக இருக்கும். ஸோ என்ன காரணம் அதுக்கு வீசிங்க்கு, அது எப்படி நம்ம இந்த வின்டர் சீசன் வந்து அவாய்ட் பண்ணலாம் குழந்தைங்கள, அதில் எப்படி வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், ஸோ அப்படின்றது தான் இன்றைக்கான டிஸ்கஷன். ஸோ வீசிங்ன்றது வந்து ஒரு உடலுடைய ஒரு தன்மை, ஏர்வே ஹைப்பர் ரியாக்டிவ்னஸ் சொல்லுவோம். ஸோ இது எல்லாருக்கும் வருமா கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் வரணும் அவசியம் இல்லை. சில குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுடைய ஏர்வேன்னு சொல்லுவோம், இந்த மூச்சு குழாய் வந்து ஹைப்பர் ரியாக்டிவ், அந்த ரெஸ்பான்ஸ் வந்து இப்போ ஒரு ஃபாரின் பாடி, ஒரு அலர்ஜி, அந்த மாதிரி டஸ்ட்டோ ஏதோ படுதுன்னா அவங்களுடைய மூச்சு குழாய் மட்டும் கொஞ்சம் ஹைப்பராக ரியாக்ட் பண்ணும். ஸோ அது நுரையீரல் வரைக்கும் போகிறதுனால அதோடைய ரியாக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம். ஸோ நோய் எதிர்ப்பு மாதிரி அந்த ஃபாரின் பாடி எதிர்க்கிறதுனால வர ஹைப்பர் ரியாக்டிவ்னஸ்னால் அந்த உடலுடைய ரெஸ்பான்ஸ், நுரையீரலோட ரெஸ்பான்ஸ் வந்து மியூக்கஸ் சொல்லுவோம். இந்த மாதிரி சளி மாதிரி விஷயங்களை வந்து நுரையீரல் வந்து செக்ரீட் பண்ணி அதை வெளியில் அனுப்ப முயற்சி பண்ணுது. ஸோ அதுதான் இந்த வீசிங்கோட பேசிக்கான ஒரு பத்தாலஜின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி வீசிங் வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் வரும். ஒரு சின்ன குழந்தை, ஒரு 6 மாதம் வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வரும். குறிப்பிட்ட செக்மெண்ட் என்னென்னா ரெகுலராக வருவாங்க. அவங்களுக்கே தெரியும், சார் வின்டர் வந்தாலே, இந்த பனி சீசன் வந்தாலே என் பையனுக்கு வந்து காலையில் ஆனாலே அடுக்கு தும்பல் வந்துடும். அதுக்கப்புறம் வீசிங் கருன்னு இழுத்துக்கிட்டே இருப்பான் சார். வீசிங் அந்த சவுண்டு நல்லாவே கேட்கும் சார். ஸோ மூச்சையும் ரொம்ப அதிகமாக மூச்சு விடுவான். நார்மலாக இயல்பாக வர மூச்சை விட வீசிங் வந்தோடனே அவங்க மூச்சு விடுற இது வந்து ரொம்ப அதிகமாகவும் சீக்கிரமாகவே டயர்ட் ஆகிடுவாங்க. ஸோ அது எப்படி ஃபஸ்ட்டு ப்ரிவென்ட் பண்ணுறது சார்? சார் வீசிங் வராமலே இருக்க எப்படி சார் ப்ரிவென்ட் பண்ணுறது? ஸோ 2 விதமாக நம்ம பிரிக்கணும். ஃபஸ்ட் டைம் வீஸ் பண்ணுறவங்க, ரெகுலரான வீசராக இருக்கிறாங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் வீசர்னால் அவங்களுக்கு வந்து நம்ம அக்யூட்டான ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அக்யூட்டான ட்ரீட்மெண்ட்னால் இப்போ ஒரு குழந்தை திடீர்னு வந்து இன்னைக்கு காலையில் வீசிங் வந்து நல்லா மூச்சு அள்ளு விடுது, நுரையீரலில் நல்லா வீசிங்க்கான சவுண்டு கிருன்னு கண்ணுன்னு கேட்குது, சளி நிறைய கக்கிட்டு வராரு, ஜுரம் அந்த அளவுக்கு ஜுரம் இருக்கும், அந்த அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்காது. சப்போஸ் இன்கேஸ் ஜுரம் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னா வாட்டி வரக்குள்ளே கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ரே தேவைப்படுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் அக்யூட்டாக வீசிங் வரக்குள்ளே நம்ம வந்து நெபுலைசேஷன் சொல்லுவோம். நெபுலைசேஷன்னா நேராக அந்த மருந்து வந்து நுரையீரலுக்கே போகிற மாதிரி அந்த ப்ராசஸை நம்ம பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஸோ நெபுலைசேஷன் வந்து இமிடியேட்டாக டைமிங் கணக்கு இருக்குது. 0, 20, 40 சொல்லுவோம். ஸோ ஒரு 3 டைமிங் கேப்பில் 0 minutes, 20 minutes, 40 minutes சொல்லிவிட்டு 3 டைமிங் கேப்பில் நம்ம வந்து சல்பட்டமால் சொல்லிட்டு ஒரு மருந்து வந்து நெபுலைசேஷனாக நுரையீரலுக்கு போகிற மாதிரி, டேரெக்டாக நுரையீரலே வேலை செய்கிற மாதிரி அந்த மருந்தை நம்ம நெபுலைசேஷனில் வைப்போம். ஸோ அதில் எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குதுன்னு பார்ப்போம். அதில் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து வாய் வழியாக சால்பட்டமால் மாத்திரையும் கூட 2-3 மருந்தையும் கொடுத்து நம்ம வீட்டுக்கு அனுப்புகிற மாதிரி இருக்கும். இல்லை ரொம்ப சிவியராக இருக்குன்னா நம்ம டாக்டர் அட்மிட் பண்ணி நரம்பூசி ஏற்றி அது வழியாக மருந்து கொடுத்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் டைம் வீசர். பட் நான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனா ரெகுலர் வீசர். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும், சார் இந்த வின்டர் வந்துட்டாலே ரொம்ப தொலையாக போச்சு சார் அப்படின்றவங்க. உங்கள் குழந்தை ரெகுலர் வீசர்னு தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் ரெகுலராக அந்த வீசிங் அவாய்ட் பண்ணுறதுக்கான ட்ரிகர்ஸ், அதாவது அவர் இப்போ ஒரு வின்டரில் பனியில் போகிறாரு, அந்த பனியிலேருந்து நம்ம உடம்புல அந்த ரியாக்டிவ்னஸ் அவாய்ட் பண்ணுறதுக்கு இயர் மஃப்ளர் போடலாம், ஓகேங்களா, ஃபேஸ் மாஸ்க் போடலாம், டஸ்ட் அதிகமாக இருக்கிறப்ப மாஸ்க் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அந்த ட்ரிகரை ஃபஸ்ட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணுறது வந்து ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ 2வது விஷயம் என்னென்னா வந்து இப்போ குழந்தை வந்து வீசிங் வந்து அடிக்கடி வருதுன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ண வேக்சினேஷன் சொல்லுவோம். ஸோ இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின்ன்ற ஒரு வேக்சின் வந்து நம்ம ரெகுலராக வருஷத்துக்கு ஒரு டோஸ், வருஷத்துக்கு ஒரு ஷாட் வந்து வேக்சினேஷன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ ஷோல்டரில் இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த இன்ஃப்ளூவேக் வேக்சின் வந்து வீசிங் வரதுக்கான எபிசோட்ஸை கம்மி பண்ணும். அதாவது வீசிங்கை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணாது. ஸோ இப்போ உடம்புல ஒரு 100 வைரல் இன்ஃபெக்ஷன் வருதுன்னா அந்த இன்ஃப்ளூயன்ஸால் வர இன்ஃபெக்ஷன் மூலிமா வர வீசிங்கை வந்து ஒரு கணிசமான அளவில் வந்து இந்த இன்ஃப்ளூவேக் டெட்ரா வேக்சின் வந்து கம்மி பண்ணுது. ஸோ எபிசோட்ஸ் கம்மியாகிற நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ ஒரு வருஷத்துக்கு 3 வாட்டிக்கு மேலே வீசிங் எடுக்கிற குழந்தைங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரிவென்டிவ் தெரப்பி சொல்லுவோம். ஸோ ரெகுலராக வயசுக்கு ஏற்ற மாதிரி 3 வயசுக்கு இருந்ததுன்னா எம்டிஐ வித் ஸ்பேசர் வித் மாஸ்க் போடுற மாதிரி இருக்கும்.
3லேருந்து 5 வயசு கீழே எம்டி வித் ஸ்பேசர் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பெரிய குழந்தைங்களுக்கு ரோட்டாஹேலர் போட்டால் மட்டுமே போதும். ஸோ இது வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி பிரித்து வருஷத்தில் எபிசோட் ரொம்ப அதிகமாக இருக்கிற குழந்தைங்கள ப்ரிவென்டிவ் தெரப்பியில் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இர்ரெகுலர் வீசர் சார், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் சார் வருது, வருஷத்துக்கு 2 வாட்டி வருது சார், இல்லை சார் பனிக்காலம் வந்தால் மட்டும்தான் சார் வருது அவனுக்கு அப்படின்னிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரிகர் அவாய்ட் பண்ணுங்கள். ட்ரிகர்னால் நான் சொன்ன மாதிரி காது இயர் மஃப்ளர், ஃபேஸ் மாஸ்க்கு, ஸோ அந்த வெளியில் போக்குள்ள அந்த கோல்ட் சாக்ஸ், அந்த ட்ரெஸ், அந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பிளான் பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து மாண்டி லுக்காஸ்ட்னு ஒரு சிரப் இருக்குது, மான்டெக் எல்சின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி சிரப் வந்து இந்த ட்ரிகர் அதிகமாக இருக்கிற டைமில் நீங்கள் நைட்டு மட்டும் போடுற மாதிரி இருக்கும். அது உங்கள் பீடியாட்ரிஷியன் ப்ரிஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே ஓன் யூஸ்க்காக எடுக்கக்கூடாது. ஸோ உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது இன்னும் பெட்டரான விஷயமா இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் சொன்ன மாதிரி வேக்சினேஷன், ஆனுவல் வேக்சினேஷன் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ட்ரிகர்ஸ் அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் ரெக்கரண்ட்டாக வருஷத்துக்கு 4 வாட்டிக்கு மேலே வந்துக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் ப்ரிவென்டிவ் தெரப்பி ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி போடணும், அதை எப்படி ஃபாலோ பண்ணுறதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி வீசிங் இருக்குது, 5 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா ஸ்பைரோமெட்ரின்னு சொல்லிவிட்டு ஒரு பல்மரி ஃபங்க்ஷன் டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ட்ரீட்மெண்ட்டை எப்படி அப்கிரேட் பண்ணுறதுன்றதையும் டிசைட் பண்ணுற மாதிரி இருக்கும்.